ஹாய் ஹலோ எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சரண். ட்ரீம்பேர்ட்ஸ் உட்பெஸ்ட் ஆயில்ஸ் எரஞ்சி. இந்த கிளிப்ஸ் என்ன பார்க்குறோன்னா, ஆல்ரெடி நம்ம வீடியோ நிறையா போட்டுட்ருக்கோம், கிளிப்ஸும் போட்டுட்ருக்கோம், போஸ்ட் போட்டுட்ருக்கோம். நம்மளோட இன்ஸ்டாவில், எஃபியில், யூடியூப்பில் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் பார்க்கறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள், பார்த்தவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் நமக்கு ஆல்ரெடி தெரியும் நம்ம போட்டுட்ருக்கோம். நான் மட்டும் தான் வீடியோவில் பேசிகிட்டே இருப்பேன். இப்போ யாருன்னா நம்ம தம்பி, நாங்கள் 2 பேரும் தான் நம்ம இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி ஒரு நல்ல பொருளை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும், நோய் இல்லாத மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு இங்கே கிராமத்தில் நம்ம தொழிலை உருவாக்கி நிறைய பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும், கிராம பொருளாதாரத்தை உயர்த்தணும், இங்கே உள்நாட்டு உற்பத்தி அதிகமாக்கி இங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் நல்ல பொருள் அங்கே இருக்கிற மக்களுக்கு போய் சேர்க்கணும், அது மூலியமாக ரெவன்யூ கிரியேட் பண்ணி நம்மளோட நாட்டை அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகணுன்ற அப்துல் கலாம் அந்த நோக்க முன்னெடுத்து நம்ம பண்ணுறதுக்காக இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.